சுக்கான் கீரையில் நல்லா காரமாக வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு ஒரு உள்ளிக்கார தொக்கு எப்படி செய்யலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். இதுதான் சுக்கான் கீரை, கட்டைப்பாலக். ஓகே, பாலக்கீரையில் ஒரு வகை இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மசாலாவுக்கு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டான், ஒரு பெரிய வெங்காயம், இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட 10-15 சேர்க்கலாம். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே பழுத்த தக்காளி ஒரு 1.5 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். இன்னும் நல்ல ஃப்ளேவருக்கு தேவைன்னா மல்லிப்பொடி சேர்க்கலாம். நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் தேவையில்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த கலவையை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் ரெடி. நம்ம அடுத்தது தொக்கு செய்ய போகலாம். அடுப்பில் சட்டி காய வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, ஜீரகம். இப்போ பொரிஞ்சு வந்தோன்னா அரைச்சி வச்ச மசாலா, பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறி விட வேண்டியதான். பச்சை வடை போகணும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த பச்சை வடை போய் இது நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். அப்போ தான் நம்ம கீரை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி கீரையை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கீரை நல்லா வதங்கி சுருண்டு சின்னதாகிடும். கீரையை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு சேர்த்துடலாம். கீரை சேர்க்குற பருவம் ஆயிடுச்சு. கீரை சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் சொன்ன அளவு எல்லாமே ஒரு கட்டு கீரைக்கு. நல்லா கிளறி கொடுத்துடலாம், மசாலா எல்லா இடத்துலையும் சேர்ற மாதிரி. இதுக்கு கூடுதல் தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே கீரை வதங்கி அதுலேருந்து வெளியில் வர தண்ணியே இந்த தொக்கை ரெடி பண்ணிடும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு, நான் இப்போ சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்க போகிறேன். நம்மளோட சுக்கான் கீரை உள்ளிக்கார தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாதத்தில் சுட சாப்பிட்டா அம்சமாக இருக்கும். இன்றைக்கி தான் எனக்கு லஞ்சுக்கு நான் இதான் எடுத்துகிட்டு போகிறேன்.